டெய்லியும் சமைக்கிறத விட டெய்லி என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சே மண்டை பிச்சுட்டு போகுது. ஒரு நாள் சோறு குழம்பு பொரியல்னா அடுத்த நாள் ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸ் செஞ்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி லஞ்சுக்கு தக்காளி சாதம் ஃபிஷ் ஃப்ரை தான் செய்ய போகிறேன். இந்த அவசரமாக செய்யும் போது தான் ஏதாவது ஒன்று தேடிட்டு இருப்பேன். இன்றைக்கி அது மாதிரி தான் குக்கர் விசில் எங்கே வச்சுன்னு தெரியாமல் ரொம்ப நேரம் தேடிட்டு கிடந்தேன். பொறுமையாக எழுந்து சமைக்கும் போதெல்லாம் டைம் பார்த்துட்டே இருப்பேன். இன்னும் என்ன டைம் ஆக மாட்டேதுன்னு சொல்லிட்டு இப்போ அவசரமாக செய்கிறேன். டைம் எப்படி தான் போகுதுன்னே தெரியல. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேர்க்கடலை ஒயிட் சன்னா பாயில் பண்ணி எடுத்துகிட்டு அது கூடவே வெங்காயம் தக்காளி கேரட் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாலட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்காக நைட்டே மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு பக்கம் அரிசி போட்டுட்டு ஒரு பக்கம் ஃபிஷ் ஃப்ரை பண்ணால் வேலை முடிஞ்சுது. குக்கரோட விசில் தெரிய பாதி நேரம் போயிடுச்சு. சரி சின்ன குக்கர்லேருந்து விசில் எடுத்து போடலான்னு பார்த்தா அடி பிடிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் போய் என் வேலையை பார்க்குறேன்னு கிளம்பி ரெடி ஆகிட்டேன்.